ஹலோ கைஸ், இப்போ நம்ம கேரளாவில் இருக்கிற கோவளத்துலேருந்து நாகர்கோவில் பக்கத்தில் இருக்க திருப்பரப்பு ஃபால்ஸ்க்கு வந்து ட்ராவல் பண்ண போகிறோம். கோவளம்லேருந்து திருப்பரப்பு ஃபால்ஸ் போகிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 45 கிலோமீட்டர்ஸ் ஆகும். இங்கேருந்து டேரக்ட் பஸ் வந்து அவைலபிலிட்டி கிடையாது. அதுக்காக நாங்கள் என்ன பண்ணோம், கோவளத்துலேருந்து பலராமபுரம் அப்படின்ற ஒரு ஊருக்கு ஆட்டோவில் போயிட்டோம். கிட்டத்தட்ட ஒரு 10 கிலோமீட்டர்ஸ் வந்து நாங்கள் ஆட்டோவில் போயிட்டோம். அங்கேருந்து நாங்கள் நாகர்கோவில் பஸ் பிடிச்சி மார்த்தாண்டமில் இறங்கிட்டோம். மார்த்தாண்டம் போகிறதுக்கு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 45 மினிட்ஸ் ஆச்சு. மார்த்தாண்டமில் பார்த்திங்கன்னா நாங்கள் லஞ்சு முடிச்சுட்டு அங்கே இருக்க பஸ் ஸ்டாண்டில் வந்து நாங்கள் விசாரித்தோம். அங்கே என்ன சொன்னாங்க பார்த்திங்கன்னா திருப்பரப்பு ஃபால்ஸுக்கு டேரெக்ட் பஸ்ஸும் இருக்குது, பட் வந்து அது டைமிங்க்கு தான் இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அப்புறம் அவங்க என்ன சொன்னாங்க பார்த்திங்கன்னா குலசேகரபுரம் அப்படின்ற ஒரு ஊருக்கு போக சொல்லிட்டு அங்கேருந்து நீங்கள் ஷேர் ஆட்டோவோ இல்லைன்னா பஸ் பிடிச்சோ போய்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதுக்காக நாங்கள் குலசேகரபுரம் அப்படின்ற ஒரு ஊருக்கு பஸ் ஏறினோம். நாங்கள் கூகுள் மேப்பில் செக் பண்ண வரைக்கும் பார்த்திங்கன்னா அந்த குலசேகரபுரம் ஒரு 10 கிலோமீட்டர்ஸ் தான் இருந்துச்சு. சரி, ஒரு 15 மினிட்ஸில் வந்து பஸ் போயிடும் அப்படின்னு தான் நினச்சோம். ஆனால் அந்த போகிற ரூட் பார்த்திங்கன்னா ஒரு ஹில் ரீஜியன் மாதிரி இருந்துச்சு, ரொம்பவே ஸ்லோப்பான ரோட்ஸ்லாம் இருந்துச்சு. பஸ் வந்து பார்த்திங்கன்னா லிமிட்டட் ஸ்பீடில் தான் ரன் ஆகிட்டு இருந்துச்சு. ஆனால் அது ஹில் ரூட் அப்படிங்கிறதுனால பார்த்திங்கன்னா சீனரிஸ்லாம் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இந்த திருப்பரப்பு ஃபால்ஸ் பார்த்திங்கன்னா மார்த்தாண்டம்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 14 கிலோமீட்டர்ஸ் தள்ளி இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அதில் பார்த்திங்கன்னா நம்ம 10 கிலோமீட்டர்ஸ் வந்து இந்த பஸ்லேயே ட்ராவல் பண்ணுறோம். குலசேகரபுரத்துலேருந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து ஆட்டோவில் வந்து திருப்பரப்பு ஃபால்ஸ் வந்து ரீச் பண்ணிட்டோம். என்னோடய ரெக்கமெண்டேஷன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மாற்றி மாற்றி பஸ்ஸில் வர்றதுக்கு பதிலாக நீங்கள் ஒரு கேப் புக் பண்ணி இந்த ஃபால்ஸ்க்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு போயிட்டு வர்றதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த திருப்பரப்பு ஃபால்ஸ்க்கு என்ட்ரி பார்த்தீங்கன்னா 10 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. இந்த ஃபால்ஸில் போட்டிங் அவைலபிளாக இருக்குது. போட்டிங் பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு 60 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. நீங்கள் வந்து காம்போவாக ரெண்டுமே சேர்ந்து போனோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து போட்டிங் வந்து 50 ருபீஸ்லேயே வந்து கன்ஸ்ட்ரக்ஷனில் தராங்க. ஒரு 100 மீட்டர்ஸ் நீங்கள் நடந்து போனாலே போதும், உங்கள் கண்ணுக்கு வந்து ஃபால்ஸ் தெரிய ஆரம்பிச்சிடும். அட்லாஸ்ட் பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபால்ஸோட வியூ தெரிஞ்சிருச்சு, பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. இந்த ஃபால்ஸ்க்கு பேக் சைடில் தான் போட்டிங் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. உள்ள நுழைஞ்சனே பார்த்தீங்கன்னா ஒரு கார்டன் செட்டப் மாதிரி வச்சுருக்குறாங்க. அதுலேருந்து ஒரு 20 ஸ்டெப்ஸ் நடந்து போனீங்கனாலே நீங்கள் ஃபால்ஸ் ரீச் பண்ணிடலாம். இந்த ஃபால்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளாக் ரூம் ஃபெசிலிட்டி அவைலபிளாக இருக்குது. ஒரு பேக்கு கிட்டத்தட்ட 10 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. நீங்கள் உங்கள் திங்ஸ்லாம் அங்கேயே வச்சுட்டு ஃபால்ஸ்க்கு வந்து குளிக்க போகலாம். இந்த ஃபால்ஸ் வந்து ரொம்ப ஹைட்லேருந்து விழலனாலும் பார்க்க வந்து ரொம்ப அழகாகவும் இருக்குது. ஸோ இவ்வளோ தூரம் பார்த்திங்கன்னா நம்ம மாற்றி மாற்றி பஸ்ஸில் வந்து இந்த ஃபால்ஸ் வந்து ரீச் பண்ணதுக்கு கண்டிப்பாக இந்த ஒரு ஒர்த்தான பிளேஸ் தான். இந்த ஃபால்ஸ்க்கு சைடில் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்விம்மிங் பூல் வச்சுருக்காங்க. அங்கே வந்து சில்ட்ரன்ஸ்லாம் வந்து குளிக்கிற மாதிரி வந்து இடம் வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த ஃபால்ஸில் எல்லாம் குளிச்சுட்ருக்காங்க அப்படின்றதுனால நாங்கள் பெருசாக வீடியோலாம் எடுக்காமல் டைரெக்டாக வந்து நாங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண போயிட்டோம். கண்டிப்பாக இந்த ஃபால்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு ஒத்தான பிளேஸ் தான். நீங்கள் நாகர்கோவில் சைடு வந்தீங்கன்னா நிச்சயமாக இந்த ஃபால்ஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நாங்கள் ஃபால்ஸில் ரொம்ப நேரம் குளிச்சிட்டோம். அதுக்கப்புறம் தான் நாங்கள் ரியலைஸ் பண்ணோம் எங்களுக்கு வந்து ஈவினிங் ட்ரெயினுக்கு டைம் ஆகிடுச்சு அப்படின்றதுனால. நாங்கள் ஃபால்ஸ்லேருந்து வெளியே வந்துட்டு பக்கத்தில் இருக்கிற ஆட்டோக்காரங்கிட்ட கேட்டோம். அவங்க என்ன சொன்னாங்கன்னா திருப்பரப்பு ஃபால்ஸ்லேருந்து நாகர்கோவில் போகிறதுக்கு ஒரு 40 கிலோமீட்டர்ஸ் இருக்குது. அந்த 40 கிலோமீட்டர்ஸ் பஸ்ஸில் ட்ராவல் பண்ணோன்னா ஒரு 2 ஹவர்ஸ் ட்ராவல் ஆகும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. எங்களுக்கு ட்ரெயின் பார்த்திங்கன்னா நாகர்கோவிலில் அரௌண்ட் ஒரு 5:20க்கு. ஆனால் இப்போ நாங்கள் ஆட்டோக்காரங்கிட்ட விசாரித்த டைமே பார்த்திங்கன்னா ஒரு 3:45 கிட்ட ஆகிடுச்சு. ஸோ பஸ்ஸில் போக முடியாது அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் வந்துருச்சு எங்களுக்கு.
ஸோ லேட்டாக நாங்கள் என்ன பண்ணோம், அவங்க குலசேகரபுரத்தில் இறக்கி விட்றோம் அப்படின்னு சொன்னாங்க. அங்கேருந்து நீங்கள் கேப் புக் பண்ணி போய்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நாங்களும் அங்கேருந்து கேபை வந்து புக் பண்ணி நாகர்கோவில் நோக்கி ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அந்த ட்ராவல் பண்ணுற ரூட்டும் பார்த்திங்கன்னா இங்கேயும் ரொம்ப சீனிக்கான ரோட்ஸ்லாம் இருந்துச்சு. ரொம்ப சின்ன பாதையாக இருந்தாலும் சுற்றிலும் வந்து க்ரீனிஷாக இருந்துச்சு. ரொம்பவே பார்க்குறதுக்கு அழகாக இருந்துச்சு. நீங்கள் யாருன்னா இந்த திருப்பரப்பு ஃபால்ஸ் பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா 35 கிலோமீட்டர்ஸ் 40 கிலோமீட்டர்ஸ் தானே சொல்லி வந்து டைம் வந்து நீங்கள் வந்து மிஸ்கால்குலேட் பண்ணாதீங்க. கண்டிப்பாக வந்து கொஞ்சம் பஃபர் டைம் வச்சு வந்து நீங்கள் பிளான் பண்ணி வாங்க. நாங்கள் கேப் டிரைவர்கிட்ட எங்களுக்கு ட்ரெயின் இருக்குது அப்படின்னு சொன்னதுனால அவர் வந்து இருக்கிறதுல இதெல்லாம் ஷார்ட்கட்ஸு எப்படிலாம் சீக்கிரமாக போகலாம் அப்படின்ற மாதிரி பார்த்து வந்து எங்களுக்கு ட்ரைவ் பண்ணி வந்து கூட்டிகிட்டு வந்தார். ஒரு டைம் பார்த்திங்கன்னா ரொம்ப சின்ன ரோட்டில் வந்து ட்ராவல் பண்ணி வந்து கூப்பிட்டு போனார். இந்த திருப்பரப்பு ஃபால்ஸ்லேருந்து நாகர்கோவில் போகிற வழியில் தக்கலை அப்படின்ற ஒரு ஊரில் தான் பத்மநாபபுரம் பேலஸ் இருக்குது. நாங்கள் வந்து டைம் இல்லாதனால அந்த பேலஸ் மிஸ் பண்ணிட்டோம். நீங்கள் இந்த சைட் போனீங்கன்னா கண்டிப்பாக அந்த பேலஸை ஒன்ஸ் விசிட் பண்ணிடுங்க. அட்லாஸ்ட் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு 5 o'clock போல் நாகர்கோவில் ஜங்ஷன் வந்து ரீச் ஆகிட்டோம். இந்த கேபில் வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு 1500 சார்ஜ் பண்ணாங்க. ப்ரைஸ் கொஞ்சம் அதிகம் மாதிரி தெரிஞ்சாலும் எங்களுக்கு வேறு ஆப்ஷன் இல்லை, இல்லைனா நாங்கள் ட்ரெயினை மிஸ் பண்ணிவிடுவோம். அதனால் வந்து நாங்களும் வந்து 1500 கொடுத்து கேபில் வந்து இறங்கிட்டோம். இப்போ நம்ம ட்ராவல் பண்ண போகிறது பார்த்திங்கன்னா கன்னியாகுமரியிலேருந்து சென்னை வரைக்கும் போகிற கன்னியாகுமரி எக்ஸ்பிரஸில் தான் ட்ராவல் பண்ண போகிறோம். இந்த டைம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து 3rd ஏசியில் வந்து புக் பண்ணியிருக்கிறோம். என் கூட வந்த 2 ஃப்ரெண்ட்ஸும் பார்த்திங்கன்னா இப்போ தான் ஃபஸ்ட் டைம் 3rd ஏசி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண போகிறாங்க. எங்களுக்கு ஒரு 15 மினிட்ஸ் இருந்ததுனால நாங்கள் என்ன பண்ணோம் பார்த்தீங்கன்னா நாகர்கோவில் இருக்க ஐஆர்சிடிசி கேன்டீனில் போய் வந்து டீ அண்ட் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு அப்படியே நாங்கள் பிளாட்ஃபார்ம் போய் ரீச் பண்ணிட்டோம். ட்ரெயின் வந்து ஆன் டைமுக்கு நாகர்கோவில் ஜங்ஷன் ரீச் ஆயிடுச்சு. இந்த 3rd ஏசியில் 2 பெட்ஷீட்ஸு, ஒரு கம்பளி, ஒரு தலகாணி கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு பர்த்துக்கும் பார்த்தீங்கன்னா செப்பரேட்டாக வந்து சார்ஜிங் பாயிண்ட்ஸும் கொடுத்துருக்காங்க. இந்த 3rd ஏசி கோச்சில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா பெருசாக எந்த சவுண்டுமே வரல. ஆனால் டோரை திறந்து வெளியே போய் பார்த்தீங்கன்னா நேச்சுரல் சீனரிஸ்லாம் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஈவினிங் சன்செட் ஆகிற டைமில் வந்து அந்த மேகங்கள்லாம் பார்க்கறது ரொம்ப அழகாக இருந்துச்சு. நாகர்கோவிலுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி ஜங்ஷன் தான் இந்த ரூட்டில் இருக்க ஒரு மெயின் ஜங்ஷன். இப்போ நீங்கள் பார்க்குற பிரிட்ஜு தான் ரெட்டப்பாலம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. நீங்கள் நிறைய மூவிஸில் கூட இது கேள்விப்பட்டிருப்பீங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி ஜங்ஷன்லேயே நைட்டு டின்னருக்கு வந்து ஃபுட்டு வாங்கிட்டோம். நாங்கள் வாங்கின ஃபுட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆவரேஜாக தான் இருந்துச்சு. பட் இருந்தாலும் வேறு வழி இல்லாமல் நாங்கள் சாப்பிட்டுட்டோம். இப்போ நீங்கள் பார்க்குற ட்ரெயின் பார்த்தீங்கன்னா அதுவும் சென்னை போகிற ட்ரெயின் தான். ஆனால் அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருநெல்வேலியிலேருந்து தென்காசி போயிட்டு அங்கேருந்து ராஜபாளையம் வழியாக வந்து விருதுநகர் ஜாயின் பண்ணி கொஞ்சம் சுற்றி போகிற வண்டி. இந்த ட்ரெயினில் ட்ராவல் பண்ண மோஸ்ட் ஆஃப் த பீப்புள் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியில் தான் ஏறுவாங்க போல், அவ்வளோ கூட்டம் இருக்குது. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் டின்னர் முடிச்சுட்டு கொஞ்சம் நேரம் பேசிவிட்டு நைட்டு தூங்க கிளம்பிட்டோம். ஏன்னா ஒரு 2 days ஒரு ட்ரிப்புக்கு அப்புறம் ஒரு ரெஸ்ட்டு. இந்த ட்ரெயின் வந்து பார்த்தீங்கன்னா நாகர்கோவிலேருந்து 5:20 கிளம்பி நெக்ஸ்ட் டே மார்னிங் அரௌண்ட் 5 o'clock வந்து தாம்பரம் ரீச் ஆகும். நாகர்கோவிலேருந்து சென்னை வரைக்கும் போகிற ட்ரெயின் ஃபேர் பார்த்தீங்கன்னா ஸ்லீப்பர் கோச்சில் 425 rupees-ம் 3rd ஏசியில் 1110 rupees-ம் சார்ஜ் பண்ணுறாங்க. ட்ரெயின் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் டே மார்னிங் ஒரு 5 o'clock வந்து தாம்பரம் ரீச் ஆகிடுச்சு.
கிட்டத்தட்ட ஆன் டைம் வந்து ரீச் பண்ணிட்டாங்க. இதோட பார்த்தீங்கன்னா எங்கள் கேரளா ட்ரிப் வந்து முடிவுக்கு வருது. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் த வீடியோ. சப்ஸ்கிரைப் டு வேண்டர் வித் ஸ்ரீராம்.